ஸோ அழகா கைஸ் நீங்கள் பார்த்துட்டு கேமிங் டீம் தமிழ் சேனல் மக்களே எதுக்காக இந்த கேம் ப்ளே கிடையாது. ஏன்னா ஒரு புது சேனல் உருவாக்கியிருக்கு. அது ஜிடிடி லைவ் வண்டி இருங்க காமிக்கிறேன். ஓகே, இதுதான் நம்ம ஜிடிடி லைவ் வண்டி சேனல். இதில் நம்ம லைவ் மட்டும்தான் போடுவோம். எப்போயாவது ஒரு சில வீடியோ போடுவோம். ஓகே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுவும் இல்லை சேனலோட லிங்க்கு கீழே கொடுப்பேன், கவலைப்படாதீங்க. ஆனால் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஒரு ஆள் கொடுக்கலன்னு பாருங்கள். ஒரு ஆள் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கலன்னா எனக்கு ஒரு வழி தெரியும். என்னென்னா நம்ம கேமிங் டீம் தமிழ் சேனல் இருக்கே, அதில் வீடியோ செக்ஷன் பிளேலிஸ்ட்டு சேனலில் போய் பார்த்தோன்னா இப்போ அவன் சேனலில் 3 சேனல் ஆட் பண்ணியிருப்போமே. அந்த மாதிரி ஜிடிடி லைவ் ஒன்லி சேனலையும் ஆட் பண்ணியிருப்பேன். அதில் வேணால் போய் சேனலை ஆட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் ஆட் பண்ணியிருப்பேன், அந்த மாதிரி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கலன்னா அந்த மாதிரி போய் பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். என்ன புயல் காற்று அடிக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கி மேட்டு தானே, எலெக்ஷன் தான், ஆனால் குழு காற்று அடிக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு கேம் பிளே என்னென்னா கிராண்ட்ஸன் வீடியோ போட்டு முடிச்சுட்டேன். அடுத்த வீடியோ அதுதான் வந்துக்கிட்டே இருக்குது, கலவப்படாதீங்க. அதுவும் என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அந்த கேம்னா. அப்பப்பா. ஓகே சரி, பாய். இந்த வீடியோ பண்ண லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ஆட் பண்ணிடுறேன்.